Grace College of Engineering, PH 8151 Engineering Physics, UNIT-3 Thermal Physics. Here we are going to see the topic heat exchangers and refrigerators. Already we have seen the topic transfer of heat energy, expansion joints, bimetallic strips, thermal conductivity and conduction through compound media. Here we are going to see the applications of thermal insulation. In this we are going to see two applications, heat exchangers and refrigerators. Heat exchanger, it is a process for effective transfer of heat energy between two liquids without mixing. ரெண்டு லிக்யூடை மிக்ஸ் பண்ணாமல் ஹீட்டை ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. தட் இஸ் ஹீட்டர் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறத ஒரு மிஷின் மூலமோ ஒரு டிவைஸ் மூலமோ அதை என்ன செய்கிறது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்ல அந்த இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. தென் இதோடைய பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா the transfer of heat without transferring the liquid. ஹீட்டை கேரி பண்ணக்கூடிய ஒரு லிக்யூடை தனியாக அதுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் ரெண்டு இதுவும் தனித்தனி செப்பரேட்டட் டியூப் மூலமாக அந்த வால் மூலமாக கண்டக்ட் ஆகி ஹீட் வந்து என்ன செய்யும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பேசிக்கலாக ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன், ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ் allow a hot liquid to interact with a cold liquid. அப்படின்னா ஹாட் கோல்டோட இன்ட்ராக்ட் ஆகுதுன்னா ஹீட் வந்து ஹாட்லேருந்து கோல்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ ஹாட்டில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படியே குறைஞ்சி கோல்டில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் என்ன செய்யும் இன்க்ரீஸ் ஆகும். தென் அந்த ஹீட் அப்படி எக்ஸ்சேஞ்ச் ஆகுறதுங்கிறது நம்ம டியூப் மாதிரி வச்சுக்கிடணும். ஒரு டியூப்பில் ஹாட் another டியூப்பில் கோல்டு அப்படின்னு இது பண்ணோம்னா அந்த ரெண்டுக்குரிய வால்ஸ் மூலமாக ஹீட் வந்து என்ன செய்யுது டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது. ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸை நம்ம எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம்னா அதோடைய நேச்சர் தென் அதோடைய ஃப்ளோ அண்ட் டைப்பை பொறுத்து we can classify it. ஃபர்ஸ்ட் நேச்சராக ஹீட் எக்ஸ்சேஞ்சுடைய டைப்ஸ் பார்ப்போம். ஒன் டைரக்ட் கான்டாக்ட் டைப், another one recuperators அல்லனா transfer டைப்னு சொல்லுவாங்க. the next one is regenerators or storage type. டைரக்ட் கான்டாக்ட் டைப் அப்படின்னா ஃபிசிக்கலாக அதோடைய ஹீட் மாஸ் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அந்த ஹீட்டை வந்து என்ன செய்யறது ஒரு ஸ்ட்ரீம்லேருந்து இன்னொன்று ஒரு ஸ்ட்ரீமுக்கு டைரக்ட் கான்டாக்ட் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அதுக்கு எக்ஸாம்பிள் வாட்டர் கூலிங் டவர்ஸ், ஜெட் கண்டக்டர்ஸ் இன் ஸ்டீம் பவர் பிளான்ட்ஸ். the next one recuperators. இந்த அரேஞ்ச்மெண்ட்டில் ஹாட் லிக்யூட் கோல்டு லிக்யூட் ஒரு வால் மூலமாக செப்பரேட் பண்ணி அந்த வாலில் ஹீட் கண்டக்ட் ஆகி அது மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது. இதுக்கு டபுள் பைப், ஷெல் அண்ட் டியூப், காம்பேக்ட் டைப் இதெல்லாம் எக்ஸ்சேஞ்சர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் ஆட்டோமொபைல் ரேடியேட்டர்ஸ், ஏர் ப்ரீ ஹீட்டர்ஸ் இன் ஸ்டீம் பவர் பிளான்ட்ஸ். தென் நெக்ஸ்ட் ஒன் ரீஜெனரேட்டர்ஸ். இங்கே வந்து ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஃபர்ஸ்ட் வந்து ஹாட் லிக்யூடை ஸ்டோர் பண்ணிக்கிறோம். அந்த ஸ்டோரேஜ் மீடியமாக அதே மாதிரி இன்னொன்று ஒரு இதில் கோல்டு ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் பிளாஸ்ட் ஃபர்னஸ். இதோட பேசிக் காம்பனண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு தனி டியூப்பில் ஒரு லிக்யூட் அது தனியாக ரன் ஆகிட்டுருக்கும். இன்னொரு டியூப்பை அவுட் சைடில் வச்சுக்குவோம். ஸோ அந்த அவுட் சைடில் இருக்கக்கூடிய டியூபுக்கு இந்த இன்சைடில் இருக்கக்கூடிய டியூப் மூலமாக ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். தென் நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளோ அண்ட் டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் மூணு இது இருக்குது. ஒன்று பேரலல் ஃப்ளோ, another one கவுண்டர் ஃப்ளோ, another one is கிராஸ் ஃப்ளோ. பேரலல் ஃப்ளோனா அந்த லிக்யூட் வந்து பேரலாக சேம் டைரெக்ஷனில் ஃப்ளோ ஆகிறது. கவுண்டர் ஃப்ளோனா லிக்விட்ஸ் வந்து பேரலல் தான் ஆனால் ஆப்போசிட் டைரெக்ஷன். கிராஸ் ஃப்ளோனா பெர்பெண்டிகுலர் டைரெக்ஷனில் இருக்கும். ஸோ பேரலல் ஃப்ளோனா ஹாட் கூல் லிக்யூட் ரெண்டையும் வேறு வேறு டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸில் அந்த ஹீட் எக்ஸ்சேஞ்சரில் எடுத்துக்கணும். ரெண்டையும் பேரலாக கனெக்ட் பண்ணுறோம். இப்படி பேரலாக கனெக்ட் பண்ணிக்கிறீங்க ஆனால் அதோடைய டைரெக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் ஒன்றா இருக்குது அப்படின்னா தென் இந்த பேரலல் ஃப்ளோ அப்படின்னு சொல்கிறோம். இந்த நெக்ஸ்ட் ஒன் கவுண்டர் ஃப்ளோ. இங்கே என்ன இருக்கும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும். ஃப்ளோ ஆகிறது பேரலாக பட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் மூவ் ஆகி அவுட் சைடில் வரதுக்கு பிறகு கவுண்டர் ஃப்ளோ அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் த தேர்ட் ஒன் இஸ் கால்ட் அஸ் கிராஸ் ஃப்ளோ. ஸோ கிராஸ் ஃப்ளோவில் எப்படி இருக்கும்னா எல்லாமே என்னதான் இருக்கும் பெர்பெண்டிகுலர் டைரெக்ஷனில் ஒரு ரைட் ஆங்கிள்ஸில் கிராஸ் பாத்தில் ட்ராவல் பண்ணுறத கிராஸ் ஃப்ளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். Then applications of heat exchangers, refrigerators, power plants, petrochemical plants, heat பண்ணுறதுக்கு ventilator, AC, radiators, boilers, condensers, preheaters, pre-coolers, aircraft, turbine enginesலாம் என்ன செய்கிறாங்க we are use heat exchangers. Then next one refrigeration. It is a process of removing heat from an enclosed space or from a substance for the purpose of lowering the temperature. டெம்பரேச்சரை லோ பண்ணி அதாவது சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் லோ பண்ணி அந்த ஹீட் அதில் இருந்து ரிமூவ் பண்ணுறது தான் ரெஃப்ரிஜரேஷன். அதுக்கு யூஸ் பண்ணுற டிவைஸ்க்கு பேர் ரெஃப்ரிஜரேட்டர். இது கூலிங் டிவைஸ். இந்த ஹீட்டை வந்து என்ன செய்யும் லோ டெம்பரேச்சர் ரீஜன்லேருந்து ஹை டெம்பரேச்சர் ரீஜனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற டிவைஸ் தான் ரெஃப்ரிஜரேட்டர். இதோடைய டைப்ஸ்ன்னு பார்த்தா வேப்பர் கம்ப்ரெஷன், வேப்பர் அப்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
Principle of refrigerator, இதில் என்ன principle யூஸ் பண்ணுறோன்னா second law of thermodynamics. Second law of thermodynamicsல heat வந்து cold bodyலேருந்து hot bodyக்கு ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸ் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இங்கே எக்ஸ்டர்னல் சோர்ஸ் தான் இங்கே ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் எல்லாம் சிங்க்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கோல்டு பாடியிலேருந்து இந்த ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம்குள்ளே இன்புட் கொடுத்து ஹாட் பாடிக்குள்ளே ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது. பேசிக்கலாக என்ன காம்பனன்ட்ஸ்லாம் இதில் இருக்குன்னா கம்ப்ரஸர், கண்டென்சர், எக்ஸ்பான்ஷன் வால் அண்ட் ஹீட் எக்ஸ்சேஞ்சிங் பைப்ஸ். ஸோ ரெஃப்ரிஜரேட்டரோட ஒர்க்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா சர்டன் அமௌண்ட் ஆஃப் ஒர்க், தட் இஸ் டபிள்யூங்கிற ஒர்க் என்ன செய்யணும்னா கம்ப்ரஸருக்குள்ளே, அதாவது ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ், அதில் ஒரு கேஸ் இருக்கும், ரெஃப்ரிஜரண்ட் கேஸ், அந்த கேஸ்குள்ளே பாஸ் ஆகி அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் ஒரு அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுது. அந்த அமௌண்ட் ஆஃப் எனர்ஜியை Q2. இது உள்ளுக்குள்ள உள்ள மீடியம், இன்னர் ஸ்பேஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டர், அது வந்து கூலாக இருக்கும். அது வெளியில் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சரும் லோயர் டெம்பரேச்சர், ஸோ T2. இது என்ன பண்ணுதுன்னா இன்னொன்று ஒரு ஹீட்டை வெளியேற்றுது, ரிஜெக்ட் பண்ணுது. அந்த அமௌண்ட் ஆஃப் ஹீட் எனர்ஜி Q1. இது வெளியில் இருக்கக்கூடியது ஹாட் மீடியம் அல்லனா அட்மாஸ்பியரில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற டெம்பரேச்சர், அது ஹை டெம்பரேச்சராக இருக்கும் when compared to that inner temperature, that is T1. இந்த டெம்பரேச்சர் ஆஃப் த ரெஃப்ரிஜரண்ட் வேப்பர் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகி அந்த கண்டென்ஸ் ஆகி அது லிக்யூட் ஃபார்முக்கு மாறுது. அந்த கூல்டு ரெஃப்ரிஜரண்ட் அதுக்கப்புறம் அந்த எவாபரேட்டரில் உள்ள எக்ஸ்பான்ஷன் வால்வ் வழியாக போய் அதை எவாபரேட் பண்ண வைக்கும் அந்த கேஸில். அப்புறம் இந்த ப்ரெஷரும் என்ன செய்யும், அப்படியே டிக்ரீஸ் ஆகும். இதான் அந்த ரெஃப்ரிஜரண்ட். இது இன்டர்னல் ஹீட் எக்ஸ்சேஞ்ச் காயில், ஹீட் ரெஃப்ரிஜரேட்டரில் உள்ளது. இது கம்ப்ரஸர், இது எக்ஸ்பான்ஷன் வால்வ். ஸோ ஹீட் வந்து என்ன செய்யுது, இந்த மாதிரி லோயர் டெம்பரேச்சர்லேருந்து இப்படி பாஸ் ஆகி இந்த ஹீட் எக்ஸ்சேஞ்ச் டியூப் மூலமாக இந்த அவுட் சைட் த ரெஃப்ரிஜரேட்டருக்கு அது அந்த கூலாக வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, கொடுக்கு. இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் உள்ள அந்த எவாபரேஷன் அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணி கம்பார்ட்மெண்ட்டாக இது பண்ணி இன்னரில் வந்து என்ன செய்யுது, கூலாக வச்சுக்கும். ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் வந்து திருப்பி கம்ப்ரஸருக்குள்ளே என்ட்ரு ஆகும். அண்ட் அகெயின் இப்போ சொன்னாலும் அதே ப்ராசஸ் திரும்ப ரிப்பீட் ஆகி ரெஃப்ரிஜரண்ட்குள்ளே அந்த டெம்பரேச்சர் டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்து அப்படியே லோவாகி கடைசியில் ஃப்ரீசிங் எஃபெக்ட் என்ன செய்யும், உருவாக்கும். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரண்ட், COP. இது வந்து என்னென்னா எவ்வளவு அளவு அது இருக்கும் அப்படிங்கிறது மெஷர் பண்ணுறது. இப்போ எவ்வளோ ஹீட் அந்த இதில் ஒரு சைக்கிளை ரிமூவ் பண்ணுது, அதுக்கு செய்கிறதுக்கு ஒர்க் டன். இந்த ரெண்டுக்குள்ள ரேஷியோ தான் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ். COP is equal to Q/W. குட் ரெஃப்ரிஜரண்ட்ஸ் உடைய ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தா பாய்லிங் பாயிண்ட் லோ, விஸ்காசிட்டி லோ, ஃப்ரீசிங் பாயிண்ட் லோ, தெர்மல் கண்டக்டிவிட்டி குட்டாக இருக்கும், ஓடர்லெஸ்ஸாக இருக்கும். இதோடைய அட்வான்டேஜஸ் அப்படின்னா protects food from microbes, insects, store food for a long time. And disadvantages na global warming உருவாக்குது, electricity அதிகமாகுது. These are all disadvantages of refrigerator. Then applications, we can preserve food products, medicines, chemical reactions உருவாக்காம reduce பண்றதுக்கு, we can store flammable materials, air conditioning and to produce cryogenic temperatures. These are all applications of refrigerators. Okay, thank you.